ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமா நம்ம எதுக்காக இருமுறோம், அந்த இருமல் எப்படி வருது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவா எந்த மாதிரி சமயத்துல நம்ம இருமும் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு கோல்டு இருந்ததுன்னா நம்ம இரும்புவோம். சில பேருக்கு டஸ்ட் ஒத்துக்காது, சில பேருக்கு சில அலர்ஜினால இருமுவோம், சில பேருக்கு ஏதாவது வைரல் ஃப்ளூன் காரணமா நம்ம இருமுவோம். இந்த மாதிரி நம்ம இருமுறது அப்படிங்கிறது ஒரு கெட்ட விஷயம் கிடையாது. இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதான ஒரு விஷயம், அதாவது ஹெல்த்தியான விஷயம். நம்ம தொண்டையை கிளியர் பண்றதுக்காக நம்ம தொண்டையில இருக்கிற பாக்டீரியாஸ், ஒவ்வாமை, நுண்ணுயிரிகள், அதுக்கப்புறம் டஸ்ட், இது எல்லாத்தையும் வெளியேற்றி அந்த தொண்டையை கிளியர் பண்றதுக்காக ஒரு ஹை பிரஷர்ல காத்து நுரையீரல்ல இருந்து வெளியேறும். அதுதான் இருமல் அப்படிங்கிறது. பொதுவா நம்ம சுவாசிக்கும் பொழுது, நம்ம இன்ஹேல் பண்ணும்பொழுது, சுவாச காத்தை உள்ள இழுக்கும் பொழுது சில சமயம் சில ஃபாரின் பார்ட்டிகல்ஸும் நம்ம சுவாச காத்தோடு சேர்ந்து நம்ம தொண்டைக்கும் நுரையீரலுக்கும் போகும். அந்த காத்தானது ட்ரக்கியா ஆர் விண்ட் பைப் அப்படின்னு சொல்லப்படுற சுவாச குழாயின் வழியா போகும் பொழுது நம்ம சுவாசமானது தடைப்படும். உடனே நம்ம பிரெயின் என்ன பண்ணும் அப்படின்னா, ஆஹா சம்திங் இஸ் ஹேப்பனிங் அப்படின்ட்டு அலர்ட் ஆகி காஃப் ரிஃப்ளெக்ஸை ஆக்டிவேட் பண்ணிவிடும். அப்போ நம்ம தொண்டையில இருக்கிற நம்ம வோக்கல் கார்ட்ஸ் யூஸ்வலான சைஸை விட கொஞ்சம் அதிகமான அளவுக்கு ஓபன் ஆகும். அதன் மூலமா நுரையீரலுக்கு காத்து போக வைக்கும். நம்ம தொண்டையில எபிக்லாடிஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது கேட் மாதிரி. இது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த விண்ட் பைப்பை க்ளோஸ் பண்ணிடும், அந்த சுவாச குழாயை க்ளோஸ் பண்ணிடும். இதனால நம்ம சுவாசிக்கிறது தடைப்படும். அப்போ நம்மளுடைய ரிப் மசில்ஸும், அதாவது இந்த நெஞ்சு பகுதியில் இருக்கிற மசில்ஸும், அப்டாமினல் மசில்ஸும், வயிற்று பகுதியில் இருக்கிற மசில்ஸும் கான்ட்ராக்ட் ஆகி லங்ஸுக்கு அதிக பிரஷரை கொடுக்கும். தொண்டையில எபிக்லாடிஸ் க்ளோஸ் ஆகி இருக்கிறதுனால இந்த வேகமா வர காத்தானது வெளியில போக முடியாம இருக்கும். அப்போ லங்ஸுக்கு என்ன ஆகும்னா, இன்னும் அதிகமான பிரஷர் ஏற்படும். சோ லங்ஸ்ல இவ்வளவு அதிகமான பிரஷர் ஏற்படுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஃபோர்ஸ்ல எபிக்லாடிஸ் ஆனது ஓபன் ஆகி அவ்வளவு ஃபோர்ஸா ஸ்பீடா காத்தானது வெளியே வரும். அந்த காத்தின் மூலமா அந்த ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் ஆர் நுண்ணுயிரிகள் ஆர் பாக்டீரியாஸ் எதுவா இருந்தாலும் அது வெளியேறிடும். இதுதான் நம்ம இருமறதுக்கு காரணம். ஃபைனலா நம்மளுடைய சுவாசமானது மறுபடியும் நார்மல் ஆகிடும். நம்ம இருமும் பொழுது வெளியேற காத்து கிட்டத்தட்ட 50 மைல்ஸ் பர் ஹவர் ஸ்பீட்ல வெளியே வருமாங்க. நம்ம ஒரு தரம் இருமும் பொழுது கிட்டத்தட்ட 3000 எச்சில் துளிகளானது வெளியேறுமா. இது கூட சேர்ந்து நம்ம இருமலுக்கு காரணமான அந்த ஃபாரின் பார்ட்டிகல்ஸோ இல்லைன்னா நுண்ணுயிரிகளோ இல்லைன்னா அலர்ஜிஸ் ஏற்படுத்துற விஷயங்களோ அது எல்லாமும் வெளியேறும். ஓகே, நம்ம எப்படி இருமுறோம் அப்படின்னு பார்த்துட்டோம். அந்த இருமும் பொழுது அந்த ஒரு மாதிரி சவுண்ட் வருது இல்லையா, அந்த சவுண்ட் எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நுரையீரலுக்கு அதிக பிரஷர் ஆகி அவ்வளவு ஸ்பீடான காத்து வெளியில வரும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. சோ இவ்வளவு ஸ்பீடான காத்து எதன் மூலமா வரும் அப்படின்னா, அந்த வோக்கல் கார்ட்ஸ் வழியா வர்றதுனாலதான் அந்த சவுண்ட் ஆனது ஏற்படுதான். இருமுறது பொதுவான நல்ல விஷயம் அப்படிங்கறதுனால அப்படியே நம்ம விட்டுறக்கூடாது. இப்ப பொதுவா இது ஒரு வாரம் வரைக்கும் நம்ம இருமுறோம் அப்படின்னா இது ஓகே, ஒரு வாரத்துக்கு அப்புறம் சரியாயிடும் அப்படின்னா இது நார்மல் தான். ஆனா ஒரு வாரத்துக்கு மேலேயும் நம்மளுடைய இருமல் கொஞ்சம் கூட குறையாம இருமிட்டே இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம உடம்புல ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். அப்ப நம்ம கண்டிப்பா டாக்டரை போய் பார்க்கணும், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கணும். ஓகேங்க, இந்த வீடியோ மூலமா நம்ம ஏன் இருமுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.